So, warm welcome for today's session. நம்ம இன்னைக்கு பகவத்கீதையில 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாம் மியூட்ல இருந்து இந்த பிரணத்திய சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिद्धभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे चन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशादेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு தெரியுது இல்லைங்களா பிரபு மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே. ஸோ அத்தியாயம் 10 விபூதி யோகா பூரணத்தின் வைபவம். கிருஷ்ணரின் முழுமையான திறன்களை இந்த அத்தியாயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று பார்த்த விஷயத்தை ரீகேப் பண்ணி 9வது அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம். பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானத்தை பார்த்தோம். அவரை எப்படி அணுகிறது, அதாவது ராஜவித்ய ராஜகுய்யம் பவித்ரம் இதம் உத்தமம்ன்றத பார்த்தோம் இல்லையா? ஸோ இருக்கிறதே பெஸ்ட் நாலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதிக் நாலேஜோ அஸ்ட்ரானமிக்கல் நாலேஜோ சயின்ஸோ எதுவுமே இல்லை. பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதையுடைய நாலேஜுன்றதை நம்ம பார்த்தோம். இது எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜவித்யா
ராஜகுஹ்யம் பவித்திரமானது, ஓகே, ரகசியங்களில் மிகவும் ரகசியமானதுன்னு அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்புறம் வந்து இதுல வந்து சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் தான் சிறந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து அவர் அணுகிறது எப்படி அணுக முடியும் பார்த்தீங்கன்னா பக்தி, அதாவது நவவித பக்தியில பக்தில ஹரே கிருஷ்ணா, நான் ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் அதில் ஏதாவது ஒரு ப்ராசஸை எடுத்துட்டு நம்ம பண்ணலான்றதை பார்த்தோம். அதுக்கு என்ன பண்ணணும்? சததம் கீர்த்தயந்தோ மாம், அதாவது ரியல் ஃபெய்த்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளி கிருஷ்ணருக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறது தான் வந்து ரியல் ஃபெய்த். அவருக்கு வந்து நம்ம பக்தி பண்ண அவரை வந்து நம்மளால உணர முடியும். அவர் வந்து நமக்கு எல்லா தேவைகளையும் பார்த்து கொடுப்பாரு, நம்மளுடைய தேவைகளை அறிஞ்சு நம்மக்கிட்ட இருக்கிறத பாதுகாத்து வழங்குறாருன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரை வழிபடுறதுக்கு என்ன வேணும் நமக்கு? பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் ஏதோ ஒன்று வச்சு அவரை வந்து ஆம், பண்ணலான்னு சொன்னார். அப்புறம் இந்த எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதைன்னு பார்த்தா மன்மனா பவமத் பக்தோன்றதை பார்த்தோம். எப்பொழுதும் நீ உன்னுடைய மனசில் என்ன நினை, அப்புறம் எனக்கு வந்தனை செய், என்ன வழிபாடு செய், அப்படி பண்ணுறவன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் இந்த அத்தியாயம்னு எடுத்துட்டா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இல்லையா. ஒன்று பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தியா பிரயச்சதே ததகம் பக்தி உபாரதம் அஷ்னாமி பிரயத்தாத்மனக. ஓகே, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அப்புறம் இப்போ லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி யுக்தைவம் ஆத்மனா மத் பராயணக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ எப்பொழுதும் என்னை மனசுல நினைச்சிட்டே இரு, எனக்கு வந்தனை பண்ணு, என்ன வழிபாடு பண்ணு, அப்போ என்னுடைய உணர்வுல வந்து நீ முழுமையா வந்து அப்சார்ப் ஆயிருப்ப. அப்படி இருக்கிறதுனால நீ என்னுடைய திருநாட்டுக்கு வருவ. ஸோ அவருடைய திருநாட்டுக்கு போன என்ன நன்மை? பிறப்பு இறப்பு இல்லை, மறுபடியும் இந்த துக்காலயத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைன்றத சொல்றார். ஓகேங்களா. இதுதான் நம்ம நேற்று பார்த்ததோட சுருக்கம். இன்னியோட அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் வந்து 42 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து நாலா பிரித்து வச்சிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமா ஆதாரமானவர் அவர் இருக்காருன்றத பார்க்க போகிறோம். 8லேருந்து 11 பார்த்தீங்கன்னா இது வந்து 4 ஸ்லோகங்கள் வந்து தூய பக்தி, அதாவது பகவத்கீதையின் சாராம்சம். ஓகேவா. இந்த 4 ஸ்லோகங்கள் ஒருத்தன் தெரிஞ்சிட்டவே இந்த பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது 12லேருந்து 18 வரையும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். ஓகேவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அவரை ஏற்றுக்கிறார். எத்தனாவது அத்தியாயத்தில்? 10வது அத்தியாயத்தில். நம்ம எத்தனாவது அத்தியாயத்தில் ஏற்றுக்க போகிறோன்றதை நான் பார்க்கலாம். ஆ, சர்வமேதத் ருதம் மன்யே. ஓகேங்களா. 19லேருந்து 42 வரையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய வைபவங்களை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திவ்யாகி ஆத்மா விபூதயான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भगवद्गीता भूय एव भावो सुषुमिपरमं ते प्रीयमाणाय पश्यामि कितकाम्यय हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து புருஷோத்தவர் வந்து பேசுகிறார். கிருஷ்ணர் என்ன பேசுகிறாரு? பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ வந்து எனக்கு பிரியமான நண்பன். இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? ரகசியமான ஞானத்தை கொடுத்தார் இல்லையா. ஃபர்ஸ்ட் ரகசியம் வந்து எத்தனாவது அத்தியாயத்தில் பார்த்தோம்? 2, 3ல் பார்த்தோம். அங்கே என்ன ரகசியமா? நம்ம இந்த உடல் எல்லாம் ஆத்மான்றதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது 7, 8ல் வந்து பக்தியை வந்து எப்படி பண்ணணுன்றதை பார்த்தோம். அது வந்து மோர் கான்ஃபிடென்ஷியல். 9வது அத்தியாயம் வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் இல்லையா. ஆம், இப்போ வந்து என்ன சொல்ல போறாரு இந்த 10வது அத்தியாயத்தில்?
மிகவும் சிறந்த ஞானத்தை, இந்த இதை காட்டிலும் வந்து சிறந்த ஞானத்தை எதுவுமே இல்லை. உன்னுடைய நலனுக்கோசம் நான் இதை உனக்கு சொல்றேன். விலாவரியா நல்லா கேட்டுக்கோப்பா. இதை மீண்டும் கேட்பாயாகன்றார். அப்போ வந்து என்ன சொல்றாரு, என்ன அர்த்தம்? நீ வந்து இவ்வளோ நேரம் தூங்கிட்டு கேட்டியோ, தூங்காம கேட்டியோ, கவனக்குறைவா கேட்டியோ, எப்படி கேட்டியோ தெரியல. அட்லீஸ்ட் இப்போ நீ என்ன பண்ணு, அலர்ட் ஆயிட்டு நல்லா கேளு. அது அவனுக்கு மாத்திரம் இல்லை, அது நமக்கும் கூட இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸ்னா கொஞ்சம் தூங்குவோம் இல்லையா? அது மாதிரி இதனை மீண்டும் கேட்பாயாக, உன்னுடைய நலனிற்காக நான் சொல்றேன், கேளுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? ஸோ நம்மளாம் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக உஷாரா ஆயிட்டு நல்லா கேட்கலாம். ஸோ இந்த பிக்சர்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த சேர்ல வந்து அரியணையில வந்து அந்த பெட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அங்க படுத்துட்டு இருக்கிறது நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அங்க தலை மாட்டுல வந்து ஒருத்தர் சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா துரியோதனன். ஓகே. கால் மாட்டுல யார் உட்காந்துட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன். ஓகே. இந்த சம்பவம் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க போயிட்டு கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் போறார். அர்ஜுனன் கிளம்பி போறாரு. அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு சகுனி மாமா, டேய், அர்ஜுனன் போயிருக்கான்டா கிருஷ்ண வீட்டுக்கு, நீயும் கிளம்பி போடான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இந்த துரியோதனன் சரி மாமா சொல்றாரேன்னு கிளம்பி போறார். அர்ஜுனன் வந்து பொண்ணு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வீட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, தாத்தா பாட்டி எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு குச்சலம் விசாரிச்சுட்டு கிருஷ்ணர் கிட்ட போறார். அதுக்குள்ள என்ன, போறார். போனா அவர் படுத்துட்டு இருக்கார். சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அமைதியா இருக்காரு. இங்க பார்த்துட்டு ஆஹ், துரியோதனன் வந்தான். அதெல்லாம் பண்ணல, யார்கிட்டயும் பேசல. கிருஷ்ணர் எங்க தூங்கிட்டு இருக்காரோ நேரா நுழைஞ்சான். பார்க்கறான், தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து நான் ஒரு அரசன் ஆச்சு, அரசன் இல்லையா, அவன் அரசன் ஆகல. பட் அவனோட இமேஜினேஷன் என்ன, நான் அரசன் இல்லையா, அதனால நான் ஏன் நிக்கணும், தலையாண்ட நிக்கணும், காலாண்ட நிக்கணும்னு நினைச்சிட்டு தலைக்கிட்ட ஒரு சேர் இருக்கு, அங்க போய் உக்காந்துக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம கிருஷ்ணர் தெரியும் இல்லையா, சும்மாவே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கார் தூங்குற மாதிரி. யார் யார் என்ன பண்ணாங்கன்னு மெல்லமா கண்ணை திறந்து பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கார். ஓகே. அப்போ என்ன அது, அர்ஜுனன் வந்து பணிவா கால் மாட்டாண்ட உட்காந்துக்கிட்டார். வேணும்ட்டு கிருஷ்ணர் கண்ணை மெல்லமா திறந்துட்டு காலாண்ட இருக்கக்கூடிய அர்ஜுனனை பார்த்து, டேய் கிருஷ்ணா, அர்ஜுனா நீ எப்பப்பா வந்தேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேவா? ம், நானும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்றார். சரிப்பா, என்னப்பா விஷயம், ரெண்டு பேர் வந்திருக்கீங்கன்னு? இல்லை, இது மாதிரி போர் நடக்குதுல்ல, அதனால உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தோன்னு அப்படின்னு சொல்றார். என்னப்பா விஷயம் சொல்லுங்கன்னு அப்படின்னு கேட்குறார். அப்போ வந்து என்கிட்ட ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று என்னுடைய நாராயணி சேனை, இன்னொன்று நான். ரெண்டுமே நான் இருக்கிற இடத்துல என்னோட சேனை இருக்காது, சேனை இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன். எது வேணுமோ ஒன்று கேளுங்கன்னு அப்படின்னு சொல்றேன். துரியோதனன் என்ன பண்ணா, அவனுக்கு பேராசை இல்லையா, அவன்கிட்ட ஏற்கனவே 12 அக்ஷகோணிகள் இருக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நாராயணி சேனையை கொடுங்கன்னு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறார் இல்லையா. ஸோ படைபலம் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம வெற்றி அடைவோம்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு அவர் கிளம்புறார். அர்ஜுனன் வந்து என்ன பண்றாரு, எனக்கு நீங்க இருங்க போதும்னு அப்படின்றார். சரி போறார் வீட்டுக்கு. துரியோதனன் கிட்ட கேட்கிறாரு மாமா, என்னடா ஆச்சுன்னு. இது மாதிரி கேட்டாரு. நான் படைய கேட்டு வந்தேன்னு. டேய், தப்பு பண்ணிட்டடா, நீ அவரை தான்டா கேட்டிருக்கணும். அப்ப நினைப்பான், இந்த மாமாக்கு புத்தி ஏதோ பைத்தியம் ஆயிட்டு இருக்குது, ஆஹ் தெரியாம பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். ஆனா அதுல இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் துரியோதனால புரிஞ்சுக்க முடியல. இதுல ரெண்டு பேரோட கேரக்டர்ல யாரு ஸ்மார்ட்டு, அர்ஜுனன் தான் ஸ்மார்ட். ஏன்னா ஹம், கடவுளையே தன் பக்கம் கூட்டிட்டுவார் இல்லையா. கடவுள் எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த பக்கம் யார் இருப்பாங்க, லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருக்கிறனால அந்த பக்கம் என்ன இருக்கும், வெற்றி நிச்சயம் வெற்றி இல்லையா. அவர்தான் நிச்சயம். ஆ, வெற்றி எங்க எத்திரை யோகேஸ்வர தத்துவம் அப்படின்னு நம்ம படிக்க போறோம் இல்லைங்களா. ஆ, அங்கதான் வந்து அவங்களோட வெற்றியும் இருக்கும், எல்லா செல்வ வளங்களும் அங்கதான் இருக்கும்ன்றத வந்து அவனுக்கு தெரியல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. विदुषुरगणाः प्रभवं न महर्षयः अहम् आदित्य देवानां महर्षीणां च सर्वशः यो माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् अथ मूढसमर्थ्येषु सर्वपापैः प्रमुच्यते हरे ஹரே கிருஷ்ணா. இவருடைய தோற்றத்தை பார்க்கறதுக்கு நிறைய தேவர்கள் ரிஷிகள் வந்து காத்துட்டு இருக்காங்க, பார்க்க முடியல இல்லையா. என்னுடைய வைபவங்கள் அவங்களால புரிஞ்சுக்கவும் முடியல. ஏன்னா
நான் தான் ஆதியாவன். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கிருஷ்ணர் பிறக்க போறாரு. எங்க பிறக்க போறாரு? மதுரா ஜெயிலில் பிறக்க போறாருன்றது நமக்கு தெரியும். யாருக்காவது ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை இருக்குமா? இருக்காது இல்லையா? ஆனா இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் இந்த உலகத்துல பிறக்க போறான்னு தெரிஞ்சிட்டு தேவகி மாதா இருக்கக்கூடிய ஜெயிலுக்கு எல்லா தேவர்களும் ரிஷிகளும் வந்துடுறாங்க. என்ன? கிருஷ்ணரை பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரூபம் வந்து ரொம்ப ஷாம சுந்தர பாமா. அது யாரும் பார்த்ததே இல்லையா? அவ்வளவு அளவுக்கு கடவுள் வந்து ரகசியமா வச்சிட்டு இருக்காரு. அதை பார்க்கறதுக்கு ஆர்வம் கொண்டு பிரம்மா, சிவன், எல்லா ரிஷி முனிவர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து ஆஜராகிறாங்க. எங்க? ஜெயிலுக்கு. இல்லையா? யாருக்குமே ஜெயிலுக்கு போறதுக்கு விருப்பம் இருக்காது. ஆனா இந்த சௌமிய ரூபத்தை பார்க்கறதுக்கோசம் அவங்க வராங்க. அப்புறம் அவங்க வந்து ஏங்கி தவிக்கிறாங்க. இன்னும் நம்ம பிருந்தாவன லீலையில எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த ராசலீலை இந்த இப்போ போச்சு இல்ல, சரத் பௌர்ணிமை அன்னைக்கு தான் வந்து ரச ரசா டான்ஸ் பண்ணது. அதை பார்க்கறதுக்கோசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாரத முனியும் சரி சிவனும் சரி என்ன பண்ணுறாங்க? கோபிகளாக மாறுறாங்க. அங்கே போனோன்னா தகுதி என்ன வேணும்னா எல்லாம் வந்து கோபி ஸ்திரீகளாக மாறணும். அதுக்கு வந்து யார் வந்து இன்சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லலிதா விஷாகா. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அசோசியேட்ஸ் ஆஃப் ஸ்ரீமதி ராதா ராணி. ஓகேங்களா? அவங்களோட பர்மிஷன் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். அப்போ வந்து அவங்க கிட்ட போறாங்க. இல்ல இல்ல, நீங்க வந்து போயிட்டு அந்த குண்டுல போயிட்டு குளிச்சிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுடைய ரூபம் மாறும். ஆ அப்போ வந்து நீங்க வந்து ம், சக்கியா மா இது, சக்கி கோபிகளா மாறிடுவீங்க. அப்போ வந்து இந்த டான்ஸ்ல வந்து நீங்க பால் குணிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கன்வெர்ட் ஆனாங்க நாரதர் முனியும் கோபேஸ்வரர். அது நம்ம பிருந்தாவனத்துல போனா பார்க்கலாம். ஸோ தேவதேவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அற்புதங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவருக்கு வந்து அவருடைய விஷயத்தில் வந்து பால்கொணிச்சுக்கணுன்றதுல ஆர்வமாக இருக்காங்க. அதுக்கோசம் ஏங்கி தவிக்கிறாங்க. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் பிறப்பற்றவனாக இருக்கிறதுனால அவரை வந்து என்ன சொல்றோம்? அஜான் அப்படின்னு சொல்றோம். ஆரம்பம் அற்றவனாகவும் அனாதி. ஓகேங்களா? எல்லா உலகங்களின் இறைவனாகவும் இருக்கின்றாரோ மனிதர்களுக்கிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? கிருஷ்ணர் வந்து பிறப்பற்றவர், அஜா. அவருக்கு ஆரம்பம் இல்லை, அனாதிர். இது ஏற்கனவே பிரம்மாவும் சொல்லியிருக்கார் பிரம்ம சமிதையில இல்ல, அனாதிர் ஆதிர் கோவிந்தக. அப்புறம் எல்லா உலகங்களுக்கும் வந்து இறைவனாக அவர் தான் இருக்கிறாரு. மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக. சில பேர் வந்து குழப்பத்திலேயே இருப்பாங்க. இவர் எப்படி இருக்காரு? குழப்பம் எதுவுமே இல்லாம இருக்கிறவர். எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கடவுள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சக்தி ரூபமாக இருக்கிறார். அவருடைய விரிவங்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர், முருகர், சிவன், பார்வதி, சரஸ்வதி, பிரம்மா, சிவன், ஹனுமன் எல்லாமே அவருடைய விரிவங்கம் தான். அவருடைய பாட்டு தான் அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ தேவதேவர்கள்லாம் அவருடைய அங்கத்துணுக்குல இருக்காங்க. மாதாஜி. पूर्वे चत्वारो मनवस्तटा मत्पावा मानसञ्जाता येषां लोकजमा रामप्रजाः ஓகே. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நம்ம அனாதீர்னு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பழமையானவர் அப்படின்னு சொல்றோம் கடவுளை. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்தா எல்லாமே தோன்றியதுன்றதை வந்து இந்த ஸ்லோகத்துல மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் யார் வந்திருக்காங்க? 7 மகா ரிஷிகளும், அவருக்கு முன்னாடி 4 ரிஷிகளும். அதாவது இந்த மனித குலத்தை வந்து தோற்றுவிக்கிறதுக்கோசம் பிரஜாபதியை வந்து அவர் பிரம்மா வந்து சிருஷ்டிக்கிறார். என்னிடம் இருந்து எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடம் இருந்து தோன்றியவையே அப்படின்னு சொல்றாரு. இவங்க எல்லாம் வந்து இந்த 4 ரிஷிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க இருந்து வந்தாங்க? என்னுடைய மனதால், என்னுடைய மனசுல இருந்து பிறந்தவங்க. அப்புறம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுக்கும் வந்து சோர்ஸா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் அவர்தான். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே தோன்றுச்சுன்ற இந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் நீங்க நம்ம என்ன அப்சர்வ் பண்ண பல்வேறு லோகங்களில் நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம இந்த பூ உலகத்துல தான் மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? வேற எந்த கிரகத்திலயும் வந்து ஜீவராசிகள் இல்லைன்னு அப்படின்னு. சர்வகதகா. அதாவது இப்போ வந்து இந்த உலகத்திலே எடுத்துட்டு நம்ம வந்து பூமி மேல வாழ்றோம். சில உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலத்து தண்ணிக்குள்ள வாழுது இல்லையா? அதாவது மீன் எல்லாம் வந்து நிலத்து மேல எடுத்துட்டா வாழாது.
அது மாதிரி நெருப்புல வாழக்கூடிய ஜீவராசிகள் கூட இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா சூரிய லோகத்திலயும் எல்லா வேறு வேறு கிரகங்களையும் வந்து ஜீவராசிகள் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உடல் அமைப்போட வாழ்ந்துட்டு இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. நம்மளுடைய அஜ்ஞானத்தால நம்ம என்ன நினைக்கிறோம், சந்திரனுக்கு போகலாம், நமக்கு நம்ம வாழ்றதுக்கு சூழ்நிலை ஏற்ற மாதிரியா இருக்கான்னு எல்லாம் போயிட்டு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா. ஆனா அந்தந்த கிரகத்துல அந்தந்த ஜீவராசிகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே யாருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வந்து பல்வேறு அவதாரங்கள் வருது. அதாவது அவதாரங்கள் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 6 விதமான அவதாரங்கள் இருக்கு. புருஷ அவதாரம், மன்வந்திர அவதாரம், யுக அவதாரம், லீல அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம் சொல்லிட்டு குண அவதாரம். இந்த மாதிரி 6 அவதாரங்கள் இருந்து அவர்கிட்ட தான் எல்லாமே பிரிஞ்சு வந்தது. புருஷ அவதாரம் எடுத்துட்டா 3 பேரை ஞாபகம் வச்சுக்கணும். கார்ணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, க்ஷீரோதக சாயி விஷ்ணு. குண அவதாரம்னு எடுத்துட்டு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரஜோகுணத்துக்கு வந்து பிரம்மாவும், சத்துவகுணத்துக்கு வந்து விஷ்ணுவும், தமோ குணத்துக்கு வந்து சிவன் வந்து அதிபதியா இருக்காங்க. அதுக்கு அடுத்து லீல அவதாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். வாமன அவதாரம், நரசிம்ம, வராக, ராம, இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒவ்வொரு லீலைகளை பண்றதுக்கோசம் வராங்க. அது வந்து லீல அவதாரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா யுக அவதாரம். ஒவ்வொரு யுகத்துக்கு வந்து 6 அவதாரமா வர்றாரு. இந்த கலியுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்தார் இல்லையா. ஸோ அது வந்து ஒரு யுக அவதாரம். அப்புறம் மன்வந்திர, ஒவ்வொரு மன்வந்திர வந்து பாத்தீங்கன்னா அவதாரம் எடுத்துட்டு வராரு. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து சக்தி ஆவேஷ அவதாரம். இவங்க எப்படி என்னது இது சக்தி ஆவேஷ அவதாரம்னு பாத்தீங்கன்னா, இவங்க நார்மலா பிறந்திருப்பாங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவர் கடவுள் வந்து எம்பவர் பண்ணுவார். ஓகேவா, வலிமைப்படுத்துவார். அது உதாரணம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதா. ஓகேவா. அவரெல்லாம் நார்மலா இருந்தாரு. பட் பாத்தீங்கன்னா உலகளாவிய பிரச்சாரம் பண்ணார். யோசிச்சு பாருங்க. அந்த குடிபோதையிலையும் இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் வந்து எப்படி பண்ணாங்க, பக்தர்களா கன்வெர்ட் பண்ணார் இல்லையா. நிர்வாணமாவும் குடிபோதையிலும் மயக்கத்திலையும் இருக்கக்கூடியவங்களை வந்து பக்தர்களா பண்ணார். இப்பீஸை வந்து ஹாப்பீஸா மாத்தினாரு. சைத்தன்ய பிரபுவுடைய மிஷனை எடுத்துட்டு போயிட்டு பிரபுபாதா. ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்ச காலத்தில் 12 வருஷத்தில் வந்து 108 கோயில்களை பண்ணாங்க. இது யாராவது பண்ண முடியுமா இல்லையா. நம்ம எல்லாம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணிப்பாரு, ஒரு வீடை கட்டிப்பாரு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. நம்மளால அதெல்லாம் சாத்தியம் பண்ண முடியும் 108 கோயில்களை கட்டுறது. வேற வேற நாட்டுல போயிட்டு எல்லா பல போராட்டங்களுக்கு நடுவில் வந்து இந்த ரஷ்யாக்கெல்லாம் போய் பண்றது வந்து அவருக்கு பெரிய சேலஞ்சிங்கா இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அங்க பண்ணார். ஓகேங்களா. ஸோ எவ்வளோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி இந்த இஸ்கானை வந்து இந்த ஸ்தாபனம் பண்ணாரு பிரபுபாதா. ஸோ அவர் வந்து சக்தி ஆவேஷ அவதாரக்கு உதாரணம். இது மாதிரி எல்லாமே யார்கிட்ட இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வருது. ஓகேங்களா. அது யாரா இருக்கட்டும் அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. त्वं विभूतिर्योगं च मम यो वेदि तत्त्वतः सोऽपि कल्पेन योग्येन मुच्यते नात्र संशयः। हरे ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகைய வைபவத்தை யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய விபூதியை பார்க்க போறோம். யார் ஒருத்தர் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன பக்தி அடைகிறான், கலங்கமற்ற பக்தி தொண்டு. அது என்னப்பா கலங்கமற்ற பக்தி தொண்டுன்னா, நம்ம தங்கத்துல வந்து சுத்த தங்கம்னு சொல்றோம் இல்லைங்களா. சுத்த தங்கம் தான் நம்ம வாங்குவோம். அது மாதிரி இந்த பக்தி இருக்கு இல்லையா, கலங்கமற்ற பக்தி. என்ன அர்த்தம்னா எந்த ஒரு ஆசையும் இல்லாம அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேவா. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாம கடவுளுக்கு வந்து பக்தி பண்றது. ஓகேவா. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம என்ன பண்றோம் இது கூட அது கூடன்ட்டு ஆஹ் பிசினஸ் டீலிங். இல்லையா. சகாம கர்மயோகம், சகாம கர்மயோகம் இல்லையா. நம்ம பண்றதெல்லாம் கர்மயோகம். எனக்கு டிமாண்டிங்ல தான் நம்ம பண்ணுவோம் இல்லையா. எனக்கு அது வேணும் இது வேணும்னு. ஆனா அவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, கடவுளுடைய திருப்திக்கோசம் தன் வாழ்க்கைய ஃபுல்லா வந்து அர்ப்பணிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம கோஸ்வாமிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா
ஒரு மினிஸ்டர் போஸ்ட்ல இருந்தாங்க. அப்புறம் வந்து கோட்டீஸ்வரன் வீட்டில் பிறந்தவங்க. அதையுமே வேணாம், ஒரே ஒரு வாரிசா இருந்தா கூட எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க வந்துட்டாங்க? சைத்தன்ய மகாபிரபு பின்னாடி வந்துட்டாங்க. அங்க போயிட்டு விருந்தாவனத்துல என்ன பண்ணாங்க? கோமணம், அவ்வளவுதான் அவங்களுடைய கோமணம் போட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு டம்ளர் பட்டர் மில்க் குடிச்சிட்டு அந்த வேதங்கள் எல்லாம் எழுதுனாங்க. அவருக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாரு? நீங்க என்ன பண்ணுங்க, வேதங்களை எழுதுங்க, கிருஷ்ண பிரச்சாரத்தை பண்றதுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஆஹ், பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அதுக்கோசம் அவங்க என்ன பண்ணாங்க? ஆஹ், அவங்களுடைய சேவையில வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து அர்ப்பணிச்சுட்டாங்க. ம். அது மாதிரி இருப்பாங்க தூய பக்தர்கள். தனக்கு வந்து அங்க பாத்தீங்கன்னா ஒரு குடிசை கூட கட்டிக்க மாட்டாங்க. குடிசை கூட கட்டிக்காம அந்த நதிக்கரையில உட்காந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிரந்தங்கள் எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவ்வளோ வெயில்ல எழுதுறாங்களேன்னு சொல்லிட்டு ராதாராணி வந்து என்ன பண்ணுவாங்களாம்? தன்னுடைய முந்தானையை வந்து நிழலா வந்து கொடுப்பாங்களாம். அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்கள எவ்வளவு அளவுக்கு தன்னலமற்ற சேவை செய்யறதுனால ராதாராணியும் வந்து அவங்களுக்கு வந்து அது, சேவை செய்வாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், இவர் உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு, அங்க வந்து புலி வரும். ஓகேவா? அந்த புலியை வந்து இதை அவரை தாக்க கூடாதுன்றதுக்கோசம் கிருஷ்ணர் ஒரு தடியோட நின்று காவல் காப்பார். ஸோ அது மாதிரி தூய பக்தர்களை வந்து எப்பவுமே அவர் காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம நம்மளுடைய குறிக்கோள் என்ன இருக்கணும்? கலங்கமற்ற பக்தி தொண்டு இருக்கணும் இல்லையா? அது வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கு முயற்சி பண்ணலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த ஸ்லோகம். प्रवर्तते इति मत्वा भजन्ते मां मुदा भावसमन्विताः। हरे நம்ம இப்ப பார்க்கறது வந்து சதுர் ஸ்லோகி. பகவத்கீதையில வந்து சதுர் ஸ்லோகி 8, 10, 11, 12 இல்லையா? 8, 9, 10, 11 நாலு தான். அகம் சர்வஸ்ய பிரபவோ. இங்க என்ன சொல்றாரு? எல்லாத்துக்கும் வந்து நான் தான் வந்து சோர்ஸ், நான் தான் வந்து மூல காரணம். மத் சர்வம் பர்வர்த்ததே இதி மத்வா பஜந்தேமா பூதபாவா சமான்விதா. ஓகேவா? எல்லாமே என்கிட்ட இருந்து தான் தோன்றியது. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றார்கள். ஸோ நம்ம ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்க பத்தி தெரிஞ்சுட்டு அவங்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்களோட நட்பு உறவு வச்சுப்போம். நம்மளோட ஃப்ரீக்குவென்சில ஒத்து வராங்களான்றத பார்த்தா தான் அவங்களோட நம்மளால நட்பு கொள்ள முடியும், அன்பு செலுத்த முடியும். அது மாதிரி கடவுளுடைய தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய ரோல் பிளே என்னன்னு தெரிஞ்சுக்கும். அடடா, நான் கடவுளுடைய நித்திய சேவகன், நான் அவருடைய அங்கத்துணுக்குன்றத பாவனை நமக்கு வரும். ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ரெண்டு விதமாக இந்த ஸ்லோகத்தை அப்ரோச் பண்ணலாம். ஒன்று, அவர் எவ்வளோ அளவுக்கு உயர்ந்தவர். ஓகேவா? அவருடைய தன்மைகள். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா, அதான் அவர் எல்லாத்துக்கும் சோர்ஸ். நம்ம இதுவரை என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிரம்மா, சிவன், சூரியன், அப்படி அவங்கள தான் வந்து உயர்ந்த தேவர்கள், அவங்க தான் பெருசு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் வேதங்களை படித்த பிறகுதான் என்ன தெரியுது? முழுமுதற் கடவுள் வந்து கிருஷ்ணர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேவா? அது இந்த ஜடலோகமா இருக்கட்டும், ஆன்மீக லோகமா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் மூலம் அவர்தான். இங்க இருக்கிறது எல்லாமே அவரால் தான் படைக்கப்பட்டது. அசைவன அசையாதவை எல்லாமே அவர்கிட்ட தான் வந்து வந்துச்சு. இந்த ரெண்டு பாயிண்ட் எவன் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து என்ன பண்றான்? பக்தி தொண்டுல வந்து இதயபூர்வமா வந்து தன்னை வந்து பக்தி செய்யறதுக்கு ஈடுபடுத்திக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது வந்து அதர்வ வேதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோ பிராமணம் விதாதி பூர்வம் யோ வை வேதாம்ஸ்ச காபாயதி ஸ்ம கிருஷ்ணஹ. என்னென்ன இதுல வந்து அதே தான் சொல்றாங்க. கிருஷ்ணர் தான் எல்லா தொடக்கத்துக்கு மூல காரணமா இருக்கிறாரு. ஓகேவா? மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, அதோ புருஷ வை நாராயணோ காமயாத்த பிரஜாய ஸ்ரேஜ இது உபாக்கிரமஹ. மறுபடியும் இந்த நாராயணன் தான் எல்லா உயிர் வாழிடனுக்கு வந்து ஆதாரமாய் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை சொல்றேன் கேட்டுக்கோங்க. நாராயணாத் பிரம்ம ஜாயதே, நாராயணாத் பிரஜாபதி பிரஜாயாத்தே, நாராயணாத் இந்திரோ ஜாயதே, நாராயணாத் அஸ்தோ வசவோ ஜெயந்தே, நாராயணாத்
ஏகதாஸ் ருத்ர ஜாயந்தே நாராயண துவாதாஷிதேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, நாராயணன் கிட்ட இருந்தா பிரம்மா பிறந்தாரு. ஓகேவா? அதே நாராயணன் கிட்ட இருந்தா பிரஜாபதிகள் பிறந்தாங்க. அவர்கிட்ட தான் இந்திரனும் பிறந்தாரு. நாராயணன் கிட்ட இருந்து தான் 8 வசுக்களும் பிறக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து தான் 11 ருத்ரர்களும் பிறக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து தான் வந்து ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்களும் பிறக்கிறாங்க. ஓகேங்களா? அதே வேதங்கள்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மண்யோ தேவகி புத்திரக. தேவகி புத்திரகனை யார சொல்றாங்க? கிருஷ்ணரு. சோ இது எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த படைப்பினுடைய சிருஷ்டியின் ஆரம்பத்துல அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அப்போ வந்து பிரம்மா கூட இல்ல, சிவனும் இல்ல, நெருப்பு இல்ல, எதுவுமே இல்ல, ஆகாயம் நட்சத்திரங்கள் எதுவுமே இல்ல. ஆரம்பத்துல யார் இருந்தது? ஒன் அண்ட் ஒன்லி கிருஷ்ணான்றதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே? அவர் தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு, அவர் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? மோக்ஷ தர்மால வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது கிருஷ்ணரே சொல்றாரு. பிரஜாபதிம் ச ருத்ரம் சாப்பி அகம் ஏவ ஸ்ருஜாமி வை தௌ ஹிமாம் ந விஜனாத்யோ மம மாயோ விமோஹிதா. ஓகேவா? சோ இது மறுபடியும் நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, பிரஜாபதி சிவன் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்து படைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து படைக்கக்கூடிய அறிவு கூட இல்லை. அவங்களும் மாயைக்குள்ள இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையான ஈவன் நம்ம பிரம்மா கூட பாத்தீங்கன்னா பாக்குறாரு. பார்த்துட்டு என்னடான்னு அவருக்கு தெரியல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் மூலமா அவர் வந்து தவம் பண்றார் கிருஷ்ணர் மேல. கிருஷ்ணர் மேல தவம் பண்ண பிறகுதான் அவருக்கு வந்து என்ன கிடைக்குது? ஞானம் கிடைக்குது. அவர் வந்து எல்லா வேதங்கள பிரம்ம ஹிருதய ஆதி கவியன்னு சொல்லிட்டு பாகவதம்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அவருடைய இருதயத்துல வந்து அவர் வந்து வேதங்களை வந்து திணிக்கிறார். ஓகேங்களா? அப்படிதான் வேதத்தை வந்து பிரம்மா வந்து டைரக்டா கிருஷ்ணர் கிட்ட இருந்து வேதங்களை கத்துக்கிட்டார். அவர் வந்து நாரதர் கொடுக்குறார். இப்படிதான் வந்து வழி மாறி போச்சு ஒருத்தர் கிட்ட இருந்து ஒருத்தர். சோ இதுல இருந்து நம்ம சுருக்கமா என்ன தெரிஞ்சுக்கணும்? எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர்தான். அவர்கிட்ட இருந்து தான் வந்து எல்லா ஜீவராசிகளும் வந்து தோன்றிவிட்டதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து நம்ம வந்து இதயபூர்வமா வந்து பக்தி பண்ணணும். ஓகேங்களா? சோ இப்படி பண்ணும்போது நம்ம நல்லா வந்து பக்தி ப்ரோக்ரஸ் ஆகும். ஓகே மாதாஜி. मच्चिदामर्कट प्राण मोदयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं पुष्यन्ति च रमन्ति च. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. சததம் கீர்த்தயந்தோ மாம் சொல்றோம் இல்லைங்களா? மச்சித்தா மத்கத பிராணா போதையந்த பரஸ்பரம். மச்சித்தான்னா சித்தம்னா என்ன? மனசு இல்லையா? மத்கத பிராணா, அவங்க அந்த பக்தர்களுடைய மனசு வந்து எப்பவுமே என் மேலதான் இருக்கும். அவங்க பிராணம், அவங்க வாழ்க்கை வந்து எனக்கு என்னுடைய சேவை செய்யறதுக்கு தான் வச்சிட்டு இருக்காங்க. போதையந்த பரஸ்பரம். போதையந்தன அவங்க வந்து ஒரு பக்தரும் இன்னொரு பக்தரும் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊர் கதை உலக கதை எல்லாம் பேச மாட்டாங்க. இப்ப சாதாரண மனிதர்கள் வந்து பக்கத்து வீட்டு எதிர் வீட்டுக்கார் மீட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த சீரியல் என்னாச்சு, அந்த கடையில என்ன வந்துச்சு, என்ன நியூ அரைவல் ட்ரெஸ்ஸு, அதுதான் வந்து பேசுவாங்க. ஆனா இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா போதையந்த பரஸ்பரம். அவங்க வந்து எதை பத்தி பேசுவாங்கன்னா கிருஷ்ணரை பத்தி தான் பேசுவாங்களாம். ஸோ அதை பேசிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? கதையந்த ச மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமயந்தி ச. ஓகேவா? ஸோ அவங்க வாழ்க்கையே எனக்கோசம் அர்ப்பணிச்சுட்டு அவங்க வந்து பேசுறது எதை பத்தியும் பேச மாட்டாங்க. தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் திருப்தி ஆனந்தமும் அடைகின்றனர். துஷ்யந்தி ச ரமயந்தி ச. ஸோ என்ஜாய் பண்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் இவங்க சொல்றது, இவங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் இவங்க சொல்றது. அது மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க? கிருஷ்ணருடைய வைபவங்களும் லீலைகளும் வந்து அவங்க கருத்து பரிமாறிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? திருப்தி ஆகுது. துஷ்யந்தி. நம்ம ஏதாவது நம்ம பிடிச்சமான விஷயத்த சாப்பிட்டு நமக்கு எவ்வளவு அளவுக்கு திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி இவங்க வந்து கிருஷ்ணரை பத்தி பேசுறதுக்குனாலும் ஒருத்தர் ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? திருப்தி கிடைக்குது, ஆனந்தமும் வருது. ஓகேங்களா? சோ நம்மளே இனிமேல் என்ன பண்ணணும்? இது மாதிரி தான் பேசணும். யாரை பார்த்தாலும் வந்து கிருஷ்ணரை பத்தி தான் நம்ம பேசணும். ஓகேவா? சோ
இந்த பக்தின்றது வந்து பாத்தீங்கன்னா பக்திலதா பீஜன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஜம் அதாவது விதை இருக்கு இல்லையா, நம்ம இருதயத்துல வந்து போடணும். ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய இருதயத்துல போடணும். அதை வந்து நம்ம இப்போ வீட்டில் வந்து ஒரு செடி வைக்கணும்னா என்ன பண்றோம், விதைய போடுறோம். விதைய போட்டு அதுக்கு வந்து நாள் போக போக கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விடுறோம். அது என்ன ஆகும், சிறுசா வந்து மலை கட்டும். அப்புறம் அதுல வந்து இலை வரும் இல்லையா. அப்புறம் அதை வந்து பாதுகாத்து வச்சா கொஞ்சம் செடியா வரும் இல்லையா. அப்புறமா வந்து அதுக்கு வந்து இப்ப என்ன பண்ணணும், வேலியெல்லாம் போடணும். ஏன்னா மாடு வந்து மேயக்கூடாதுன்றதுக்கு. அதுக்கு அடுத்தது மரமா வந்து கனிகளை எல்லாம் கொடுக்கும். அது மாதிரி இந்த நம்ம பக்தியில தான் பீஜை வந்து நம்ம இருதயத்துல போட்டு வச்சிருக்காங்க இல்லையா. அதை வந்து நம்ம வந்து பத்திரமா பாதுகாக்கணும். அதுக்கு எதுப்பா தண்ணி ஊத்துறதுன்னா நம்மளோட சாண்டிங் தான் அது வந்து தண்ணி. ஓகேவா. அது வந்து எந்த ஒரு வேலையும் வந்து மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பத்திரமா சாண்டிங் மூலமா நம்ம வளர்க்கணும். பக்தர்களுடைய சவாசத்தை கொண்டு அதை வந்து பாதுகாத்து பகவத்கீதை பாகவதம் படிச்சு அதை வந்து நம்ம மேலே எடுத்துட்டு வரணும். அதனோட கோல் எங்க போகணும், கிருஷ்ணலோகத்துக்கு போய் கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போய் சேரணும். ஆனா நமக்கெல்லாம் என்ன கன்ஃபியூஷனு, அந்த வாட்டரிங் ப்ராசஸ் என்னது, ஹியரிங் அண்ட் சாண்டிங். இது வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்திலே சொல்லியிருக்காங்க இல்லையா. ஆனா எப்படி இந்த நம்ம வந்து கொஞ்சம் கூட ஏக்கமே இல்லை. உண்மையான பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாமசரணம் பண்ணும்போது கண்ணில் வந்து தார தாரையா தண்ணி வரும். பட் நம்ம எல்லாம் வந்து கல் நெஞ்சக்காரர்கள். நம்ம கிருஷ்ணான்னு சொன்னா வந்து அந்த பாவையும் சரி கண்ணிலையும் தண்ணி வர்றதே இல்லை. அதுக்கோசமாவது நம்ம வந்து அழணும், கிருஷ்ணா நான் இப்படி இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கணும் இருப்பாங்கன்னா அவ தூய பக்தர்கள்லாம் கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்க முடியாது அவங்களால. ஓகேவா. அந்த பிரிவினாலதான் இப்ப எப்படி நம்ம பசங்களை வந்து வெளியூருக்கோ ஹாஸ்டலுக்கோ அமிச்சுட்டு நம்ம வருத்தத்துல இருப்போம் இல்லையா. எப்படா பண்டிகை காலம் வரும், லீவ் வரும், நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம காத்துட்டு இருப்போம். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கணுமா நமக்கும் பகவானுக்கும். ஏன்னா அவரு தான் நம்மளுடைய ஆன்மீக தந்தை. அவரை பிரிஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவரை வீட்டுக்கு எப்படி எப்ப போவோம் அதற்கு வந்து நம்ம ஆயத்தப்படுத்திட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சௌகரியமா தான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி ஒரு மீனை வந்து தண்ணியில இருந்து எடுத்துட்டா அது துடி துடிச்சு என்ன பண்ணும், இறந்து போயிடும் இல்லையா. அது மாதிரி நம்ம இருக்கணும். நம்ம பாவனை, கடவுளே உன்னை வந்து இத்தனை ஜென்மங்களா, எத்தனையோ கோடி கோடி ஜென்மங்களா உன்னை பிரிஞ்சு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணி பக்தி பண்ணணும். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையான கடவுள் வந்து யாருன்னே தெரியாம இருந்திருக்கும் இல்லையா. சோ யோசிச்சு பாருங்க. இந்த ஆஹ் இந்திரன் வந்து என்ன பண்றாரு, அந்த தனக்கு வந்து இந்த பாகம் கொடுக்கல. இந்த நந்த மகாராஜா என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா விளைச்சல்லாம் நல்லா வந்த உடனே யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்ல கூட பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாசம் தை திருநாள்னு சொல்லிட்டு சூரிய இது பகவானுக்கு வந்து நெற்கதிர்களை வந்து அர்ப்பணிச்சு பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடுவாங்க. அது மாதிரி துவாபர யுகத்துல கிருஷ்ணா இருக்கும்போது நந்த மகாராஜா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட விளைச்சல்லாம் நல்லா வந்துச்சு. அதனால மழை தேவரான இந்திரனுக்கு வந்து படையல் போட்டு வணங்கணும்னு சொல்லிட்டு சிறப்பா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வராரு. அப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து சின்ன பையன் வராரு இல்ல, வந்து கேக்குறாரு, என்னப்பா எல்லாரும் பிஸியா இருக்காங்க, அவங்க அம்மா கிட்ட பேசினா ஒண்ணுமே ரிப்ளை பண்ண மாட்டேறாங்க, போ நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்றாங்க. அந்த எல்லா வீடும் ஜக ஜக ஜகான்னு பிஸியா இருக்காங்க. நிறைய பண்டங்கள் பதார்த்தங்களை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே ஒண்ணுமே பேச மாட்டேறாங்க, ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்க. நந்த மகாராஜா கிட்ட போயிட்டு கேக்குறாரு அந்த கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணா. அவர் வந்து மடியில வச்சுட்டு இது மாதிரி நம்மளுடைய மூதாதையர்கள் பின்பற்றுறது நம்மளும் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியா, மழை தேவரான இந்திரன் வந்து மழை கொடுக்கணும், அவரோட கடமை அது இல்லையா. சோ நம்ம பசுக்கள்லாம் நல்லா மேய்ச்சல் பண்ணிட்டு வந்து பால் நல்லா கொடுக்குது, வெண்ணெல்லாம் நல்லா வருது, அதனால நம்மளுடைய வணிகம் நல்லா வருது, நம்ம செல்வ செழிப்போட இருக்கிறோம் இல்லையா. சோ நமக்கு தேவையான விளைநிலச்சல்கள் எல்லா விதமான தானியங்கள் எல்லாம் கொடுக்குது, காய்கறிகள் பழங்கள்லாம் கொடுக்குது. நம்ம ஏன் போயிட்டு இந்திரனை வழிபடணும், இந்திரன் வந்து மழை கொடுக்கணும், அவன் வேலை தானே அவன் செய்யறா. நமக்கு இப்படி பார்த்து நம்ம டெய்லி பசுக்களையும் எங்க கூட்டிட்டு போறோம், கோவர்தன மலைக்கு கூட்டிட்டு போறோம். நம்ம வந்து கோவர்தன மலையை தானே வணங்கணும், அதை தானே நமக்கு எல்லாம் கொடுக்குது அப்படின்னு கேட்குறாரு. அவர் யோசிக்கிறார், கரெக்டு தானே இந்த புள்ள சொல்றதுன்னு சொல்லி. இல்லப்பா நம்ம காலங்காலமா இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், இந்திரன் எதனா கோச்சுப்பான், வேணாம் நம்ம இதை பண்ணலான்னு. மறுபடியும் வந்து பாருங்க, கிருஷ்ணர் கேள்வி கேட்டு அவர் அப்பாவை வந்து பதில் சொல்லி கன்வின்ஸ் பண்றார்.
அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஊரே குட்டி பையனுடைய பேச்சை கேட்டுட்டு காலங்காலமா செஞ்சுட்டு வந்த இந்திர பூஜையை நிறுத்திட்டு போயிட்டு கோவர்தன மலைக்கு வந்து பூஜை பண்றாங்க. ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட கோவர்தன் மலைக்கு பூஜை பண்றாருன்னு சொல்லிட்டு எல்லாம் வண்டி கட்டிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பதார்த்தங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு கடல் முன்னாடி கோவர்தன் முன்னாடி வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து எப்பவுமே வந்து கடவுளுக்கு சாப்பாடு வச்சுட்டு ஸ்க்ரீன் போடணும் இல்லையா? அங்கே ஸ்க்ரீன் மலைக்கு வந்து எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் போட முடியும்? அதனால கிருஷ்ணர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, பூஜை எல்லாம் பண்ணிட்டு அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, அதுதான் திரை இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன பண்றாரு, கோவர்தன் நல்ல பெரிய அகண்டவாய் தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. இன்னும் பத்தல, இன்னும் பத்தல, அதனால எடுத்துட்டு வர்றாரு. போயிட்டு ஐயோ எடுத்துட்டு வராங்க. அப்போ எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஓகேவா? கோவர்தன் யாரும் இல்லை, சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான். ஓகேவா? இதை தெரிஞ்சுட்டு அர்ஜுனன் வந்து இவங்க எல்லாம் பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்றாங்க. இந்த விஷயம் இந்திரனுக்கு போகுது. அவன் என்ன நினைக்கிறான், அவமானமா நினைக்கிறான். எனக்கு வர வேண்டிய மரியாதையை இந்த குட்டி பையன் வந்து இப்படி பண்ணிட்டால, இரு அந்த ஊரையே நான் காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த கோவத்தால சம்வர்த்தகான்ற ஒரு மேகக்கூட்டம், அதாவது ஒரு சிருஷ்டியை வந்து அழிக்கணும்னா பெருமழை வரும். அந்த அந்த சம்பர்த்தக மேகக்கூட்டத்தை வந்து கூப்பிடுறான். ஸோ கூப்பிட்டுட்டு ஆர்டர் பண்றான், மழை போய் அந்த கிராமத்தையே நான் இல்லாம பண்ணிடணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து இந்திரனுடைய அகங்காரத்தால வரக்கூடிய மழை துளி வந்து ஒரு துளி கூட கிருஷ்ணர் மேல விழாது. அஹ் யோகமாய சக்தியால கவர் பண்ணிடும். அவர் போயிட்டு டக்குன்னு அந்த கோவர்தன மலையே தன்னுடைய சுண்டு விரலால, இடது சுண்டு விரலால தூக்கி நிக்க வச்சுப்பாங்க. அப்ப எல்லா பசுக்களும் அங்க இருக்கக்கூடிய கோப்பர்களும் கோபியர்களும் எல்லாம் அது கீழே வந்து இருப்பாங்க. ஓகே. ஸோ அந்த மலைக்கு மேல பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரம் வச்சிருப்பார். அந்த சுதர்சன சக்கரம் பாத்தீங்கன்னா அங்க வரக்கூடிய மழைகள் எல்லாத்தையும் அந்த அது வெப்பம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எவாப்ரேட் ஆகும். ஒரு துளி யாரு மேலும் படாது. 7 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பகலும் இரவும் வந்து பசி தாகம் மயக்கம் எதுவும் இல்லாம கண்ணுக்கு கண்ணு பார்த்துட்டு முகத்துக்கு முகம் நேரா கிருஷ்ணரை வந்து பார்த்து அனுபவிச்ச சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஸோ கிருஷ்ணரை நம்பி யார் இருந்தாலும் என்ன பண்றாரு கிருஷ்ணரு, அவரை பாதுகாக்கிறாங்க இல்லையா? அவங்க எல்லாம் கேட்பாங்க, கிருஷ்ணா நீ பாரு, நீ சொன்னது தானே நாங்க செஞ்சோன்னு சொல்றாங்க. அப்போ வந்து எல்லாரையும் பாதுகாக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து அதுக்கு பிறகு வந்து என்ன ஆகுது, இந்த மேக கூட்டங்கள் எல்லாம் எப்படி நம்ம வீட்டில் வாட்டர் டேங்க் காலி ஆயிடுமோ, அது எல்லாம் காலி ஆயிடுது. அப்போ வந்து இந்திரனுக்கு பயம் வருது. அச்சச்சோ, நான் அந்த விருந்தாவனத்தையே அழிக்கணும்னு நினைச்சேன், இப்போ எல்லா வாட்டர் டேங்க் என் கையில் இருக்குதெல்லாம் காலி. அப்போ அவன் யோசிக்கிறான், அச்சச்சோ நான் தப்பு பண்ணிட்டேன். கிருஷ்ணர் வந்து மகாத்மா, அவர் வந்து பெரியவர், அவர் தான் முழு முதற் கடவுள்ன்றது அவன் அப்போ தெரிஞ்சுக்கிறான். வந்து போயிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு போறான். என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிரம்மா கிட்ட கேட்கிறாரு. பிரம்மா சொல்றாரு, ஏன்டா நீ வேற பண்ணி வச்ச, நான் தான் முந்தா நாள் ஒரு லீலையை பண்ணி வச்சிருந்தேன், பசுக்களை கடத்திட்டு போகணும், நம்ம ஒரு ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா, பிரம்ம விமோக லீலையை பண்ண, நீ சும்மா இருக்க வேண்டியது தானடான்னு அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன பண்றேன், என் கூட வாங்கன்னு கூப்பிடுறாரு. எனக்கு வர்றதுக்கு எந்த தகுதி இல்லை, நீ போடா, வேணா ஒரு சிம்பிள் சஜஷன் சொல்றேன், போகும்போது பசுவை கூட்டிட்டு போன அப்படின்றார். காமதேனு. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து பசுக்களை ரொம்ப பிடிக்கும் இல்லையா, நம்ம கோபாலான்னு சொல்றோம் இல்லையா. அதனால என்ன பண்றாரு கிருஷ்ணரு, எங்க போய் கேட்கணும் இல்லையா மன்னிப்பு, அதனால போறார். போனா ஃபர்ஸ்ட் காமதேனு அனுப்புறார். அவர் கிருஷ்ணர் ஒரு தனியான இடத்துல உட்காந்துக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் சாந்தமாகறாரு. அதுக்கு அடுத்தது இந்திரன் போறான். இந்திரன் தன்னுடைய கிரீடத்தை எல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு அவருடைய தலையில வந்து விழுந்து, காலில் வந்து தன்னுடைய தலை படுற மாதிரி விழுந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பெருந்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பதவி எல்லாம் வந்து எடுக்கிறதே இல்லை, மன்னிச்சுட்டு இனிமேல் இது மாதிரி தவறு செய்யாதன்னு சொல்லிட்டு அனுப்புறார். ஸோ பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவியை இந்திரனுக்கு கொடுத்ததே அவர்தான் இல்லையா. அந்த அகங்காரத்தோட இருந்தாலும் அவனை மன்னிச்சுட்டு அவரை வந்து என்ன பண்றாரு, நீ ரிப்பீட் பண்ணாதன்னு சொல்றார் இல்லையா. அவ்வளோ அளவுக்கு நல்லவர் பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து 7 நாள் சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா. அதனால 8 வேளை சாப்பாடு அவங்க அம்மா கொடுப்பாங்க. அதனால தான் 7 8 என்ன வரும், 56. அதை 56 ஐட்டம்ஸ் வச்சு அடுத்தது அவங்க வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. அதுதான் வந்து போக ஆர்த்தின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? நம்ம இஸ்கான்ல எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வெரைட்டிஸ் போகான்னு சொல்லுவோம் இல்லையா? 56 ஐட்டம்ஸ் இருக்குதுன்னா வந்து போகா. ஓகே, ராஜபோகான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தை வந்து யசோதா மாதா 7 நாள் இப்போ சாப்பிடாம இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வெரைட்டி பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தர்கள் வந்து எதுல சந்தோஷப்படுறாங்க? கதையந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமயந்தி ச, திருப்தியும் ஆனந்தமும் அடையிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான ஞானம் நானே வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்ன சொல்றது? தேஷாம் சத்தத்தை யுக்தானா பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம். புத்தி யோகம், அவங்களுக்கு அறிவு இருக்கோ இல்லையோ அது வந்து நானே கொடுக்குறேன். என்னை வந்து அடைய வேண்டிய ஞானத்தை வந்து நானே கொடுக்குறேன். அதை வந்து கவலையே பட தேவையில்லை. ஓகே, அவரை புரிஞ்சுக்கணும் அப்படிலாம் முடியாதவங்களுக்கு. ஓகேயா? அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டிருந்தவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான தேவையான ஞானத்தை நான் வழங்குகின்றேன். ஓகேவா? அவருக்கு நம்ம என்ன பண்ணணும்? நேத்தும் இந்த வேர்டு பார்த்தோம், சிம்பிளி சர்வ் பண்ணணும். இங்க வந்து என்ன சொல்றாரு? அன்பு தொண்டு செய் அப்படின்னு சொல்றாரு. பத்திரம் புஷ்பம் பலம் தொய்யும், அதுல என்ன சொல்றாரு? 2 வேர்ட்ஸ் இம்பார்ட்டன்ட். அதாவது பக்தி, அன்புடன் பக்தி தொண்டு செய். அன்பு பக்தி தொண்டு இல்லையா? இங்கேயும் அதுதான் சொல்றாரு. அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை இல்ல, மாசத்துக்கு 2 நாள் இல்ல, இடையராது சததம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பக்தி பண்றேன். உங்களுக்கு வந்து ஞானம் இல்லையா? அந்த ஞானத்தை நானே கொடுக்குறேன். உதாரணத்துக்கு நம்ம இந்த ஸ்டோரி பார்க்கலாம். அதாவது இங்க பார்க்கறது வந்து துருவ மகாராஜா எப்படி அவங்க சித்தினால அவர் அவமானப்படுத்தப்பட்டார் இல்லையா? இவர் அப்பாவுக்கு உத்தான பாதாவுக்கு வந்து 2 மனைவி, சுனிதி சுருச்சி இல்லையா? அவங்க சித்தி வந்து நீ என் வயிற்றுல பிறந்திருந்தாதான் அவருடைய மடியில உட்கார்றதுக்கு தகுதி அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்ணாரு? தம்பி உட்காந்துட்டு இருக்கானே அப்பா மடியில, நானும் போய் உட்காரன்னு ஆசையா போனார். ஏன்னா இவங்க இவங்க வீட்டு பக்கமே வரமாட்டாங்க. ஓகேவா? ஆஹ் அவர் வந்து இப்படி சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப துக்கம். அவரை கூட சித்தி அவமானப்படுத்துறதை விட அப்பா நமக்கு சாதகமா ஒரு வார்த்தையே பேசலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம், துக்கம் வந்து தொண்டை அடைக்குது. அழுதுட்டு அம்மா கிட்ட வந்துட்டார். இது மாதிரி ஆச்சுன்னு சொல்றாங்க. உங்க சித்தி சொல்றது கரெக்டு தானேப்பா, அதனாலதான் உங்க அப்பா நம்மளுடைய அரண்மனைக்கே வர்றதில்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு எல்லாம் வேணும்னா பகவான் நாராயண கிட்ட நீ போகணும் அப்படின்னு சொல்றாரு. போற வழியில நாரதர் பார்க்குறாரு. நாரதர் அவருடைய டெப்த்தை அசஸ் பண்றாரு. அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன கொடுக்குறாரு? மூல மந்திரத்தை உபதேசிக்கம் பண்றாரு. அவர் தவம் இருக்கிறார் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை சாப்பிட்டு தவம் பண்றாரு. அப்போ வந்து என்ன ஆகுது? பகவானை பார்க்கக்கூடிய ஆஹ், ஞானம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், என்னெல்லாம் சாப்பிட்டாருன்றதை நம்ம இந்த ஸ்லைட்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாள் 3 நாளைக்கு ஒரு முறை பழத்தை சாப்பிட்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து 6 நாளைக்கு ஒரு முறை உலர்ந்த புல்களை சாப்பிட்றாரு. 9 நாளைக்கு ஒரு முறை தண்ணியை குடிக்கிறாரு 3வது மாசம். 12 நாட்களுக்கு காற்றை வந்து சுவாசிக்கிறார் 4வது மாசத்துல. 5வது மாசம் பார்த்தீங்கன்னா ஒரே காலில் நின்றுட்டு நகராம வந்து தவம் பண்ணிட்டு இருக்கார். இது மாதிரி வந்து இந்திரியங்களை வந்து அவரு அடக்கி தவங்களை பண்றார். ஓகே, இந்த நாரதர் முனி சொன்னா வாசுதேவர் மந்திரத்தை உபதேசித்து கேட்டுட்டு அதை வந்து நான் சொல்லிக்கிட்டே அவர் வந்து தியானம் பண்றார். ஸோ இந்த 3 உலகமும் வந்து தடுமாறுது. ஏன்னா அவர் வந்து ஒரு கட்டை விரல் ஒரு காலில் தானே நின்று தவம் பண்றாரு, இந்த பிக்சர்ல பாருங்க. அப்போ வந்து இதை மெச்சி அவர் பகவான் வரார். பார்த்தா அவருக்கு என்னன்னு புரியல. தான் இருதயத்துக்குள்ள இருக்கிற கடவுளா இங்க வந்து நின்றுட்டு இருக்காரா? நம்ம எது உண்மை எதுன்னு தெரியல அவருக்கு. கண்ணு முன்னாடி ஒண்ணு பாக்குறாரு, இல்ல நான் பாக்குறது இமேஜினேஷனா நிஜமா, நான் இருதயத்துக்குள்ளதான் பாக்குறான்னு சொல்லிட்டு ஒரு திகைப்புல நிக்கிறார். அப்போ வந்து அவர் தன்னுடைய பாஞ்சஜன்ய சங்க தலை மேல வைக்கிறாரு. அவருக்கு தேவையான ஞானம் எல்லாம் வருது. ஓகேவா? அப்போ வந்து அவர் வந்து பிரார்த்தனை பண்றாரு. அவரை புகழ்ந்து பிரார்த்தனை பண்றாரு. அது வரையும் அந்த பையனுக்கு என்ன தெரியும்? 5 வயசு பையன் இல்லையா? ஸ்கூலுக்கு போயிருப்பானா?
என்ன தெரியும். அவர் வந்து கடவுளை நோக்கி புகழ்ந்து பாடல்கள் பாடுறாரு. அப்போ வந்து ஃபீல் பண்றாரு, அச்சச்சோ நான் வந்து என்ன பண்ணேன், கண்ணாடியை துண்டு கேட்டுட்டேன், வைரத்துக்கு பதில் எனக்கு இது வேண்டான்னு அப்படின்னு சொல்லுவார். இல்ல இல்ல நீ கேட்ட, அதனால நீ உனக்கு வந்து நான் அந்த இந்த லோகத்தையே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பார். ஓகேவா. உங்க அப்பாவோட பெரிய அரச கிங்டம் நான் உனக்கு கொடுக்கேன், உன்னை அரசனா வைக்கிறேன்னு சொல்லிட்டு துருவன மகாராஜாவா வைப்பார் அவர். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது பிறக்கும் தருவாயில வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து அவருக்கு ஒரு விமானத்தை அனுப்புவார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு இதுக்கெல்லாம் வழிகாட்டினது எங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி வந்து அவங்க அம்மாவை கூட்டிட்டு போவார். அவருக்கு ஒரு துருவ நட்சத்திரம் ஒன்று இருக்கு, துருவ லோகம்னு சொல்லிட்டு மேல ஒரு இடம் இருக்கு. அது இந்த சிருஷ்டி அழிஞ்சா கூட அந்த துருவ லோகம் வந்து அழியாது. ஸோ அம்மாவையும் அவர் கூட்டிட்டு போனார். ஸோ பக்தி அவர் வந்து என்ன கேட்டாரு யோசிச்சு பாருங்க, எனக்கு செல்வம் வேணும்னு கேட்டாரு. பட் கடவுள் என்ன கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு இல்லையா. அது அப்படியாப்பட்டவர் தான் கடவுள். உனக்கு தேவையான ஞானம் அவர் லாஸ்ட்ல ரியலைஸ் பண்ணார். நான் கேட்டது கண்ணாடி துண்டு இல்லையா, ஒரு உடைஞ்சு போன கண்ணாடி துண்டு எதுக்கு பிரயோஜனம். அந்த அளவுக்கு கம்பேர் பண்றாரு இந்த உலகத்துடைய செல்வங்களை இல்லையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. एवानुकम्पार्थम् रम्यानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ ஞான தீபேன பாஸ்வதா. ஸோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அவர்கிட்ட என்ன பண்றாங்க, இது மாதிரி நித்தியமா இடையறாது பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து விசேஷ கருணை ஸ்பெஷல் மர்சி காட்டுறாராம். அவங்க அவங்களுடைய எல்லாருடைய இருதயத்துல பகவான் இருக்காரு. பட் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அறியாமையை வந்து என்ன பண்றாரு, இப்போ ஒரு இடம் இருட்டா இருந்துச்சுன்னா லைட்டு போட்டு அங்க வெளிச்சம் வந்துடும். அது மாதிரி அறியாமை என்ற இருளை வந்து ஞானம், அதாவது ஞானத்தை தீபச்சுடராக வச்சு நான் வந்து அழிச்சிடுறேன் அப்படின்றார். ஸோ இந்த இடத்துல தீபச்சுடர்ன்றது வந்து நம்ம வீட்டில் கொளுத்துறமை தீபம் அதான் இல்லை. இங்கே வந்து நாலேஜ் ஸ்ரீமத் பகவத்கீதா ஸ்ரீமத் பாகவதம் அது வந்து சொல்றது. ஸோ இது மாதிரி ஞானம் பெற்றவங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதுக்கு உதாரணம் இந்த நம்ம ரெண்டு பிக்சரை பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பிக்சரை வந்து சுகதேவ் கோசாமி வந்து பரிஷத்துக்கு வந்து ஞானத்தை கொடுக்குறார் இல்லையா. அவருக்கு வந்து அந்த 7 நாள் வந்து தக்ஷகான்ற பாம்பு வந்து கடிச்சு இறக்க போறாருன்றத தெரிஞ்சிச்சு இல்லையா. ஸ்ருங்கி ம், ஆஹ், ஒரு முனிவருடைய மகனுடைய சாபத்தால சாக போறாருன்றத தெரிஞ்சிச்சு. அதனால வந்து என்னாச்சு, எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார் இல்லையா. போயிட்டு நதிக்கரையில போயிட்டு அவருடைய ஆடை பாருங்க, உடையெல்லாம் குறைச்சிட்டு எல்லாத்தையும் சாப்பிடாம தூங்காம தண்ணி கூட குடிக்காம 7 நாட்கள் வந்து பாகவதம் கேட்கிறார் இல்லையா, சுகதேவ் கோசாமி கிட்ட இருந்து. அப்போ வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா மோட்சத்தை அடையார், கடவுளுடைய லோகத்துக்கு போறார். அவருடைய பிறப்பே ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அதை நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். அப்புறம் கீழே இருக்கிற பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல உட்காந்துட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தேவ ஊத்தியோட மகனான கபிலா. கபிலா யாரு இல்ல, சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான். ஓகே. கபிலா வந்து பாத்தீங்கன்னா கர்தேப்ப முனிக்கும் தேவஹூதிக்கும் பிறந்த மகன். ஓகேவா. இந்த தேவஹூதி யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண பெண் இல்லை, அவங்களும் ஒரு சிறந்த பக்தியானவள் தான். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளே வந்து வயிற்றுல பிறந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க சாதாரண மனிதர் அல்லன்றதை நல்லா அந்த ஸ்டேட்மெண்ட் கிளியரா வச்சுக்கணும். அப்படியாப்பட்டவருக்கு வந்து கிருஷ்ணரே அவருடைய மகனா பிறந்து அவருக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. கபிலருடைய உபதேசங்கள் சாங்கிய பிலாசபி, அவங்க வந்து எல்லா உபதேசங்களும் சொல்லிட்டு அவர் அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவார். ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி அவர் அப்பா பையன் பிறந்தான்னு தெரிஞ்சுட்டு அவர் கிளம்பி போயிடுவார். பையன் வந்து அம்மாவுக்கு பாதுகாப்பா இருந்து ஞானத்தை கொடுத்து அவரும் கிளம்பி போவார். ஸோ விசேஷ கருணை மூலமாக பக்தர்களுக்கு வந்து கடவுளே வந்து ஞானத்தை கொடுக்குறார் இல்லையா. ஸோ அந்த நம்பிக்கையோட நம்ம இருக்கணும். ஸோ இந்த 4 ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சதுர் ஸ்லோகி இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். 8, 9, 10, 11. ஓகே. அதை புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம எல்லா பகவத்கீதை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு கிடைக்கும். भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहुत्वा ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषिमे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் பேசுறார்
அவருக்கு வந்து இப்போ வந்து நம்ம பார்த்தோம் இங்க வந்து அர்ஜுனன் வந்து அவருடைய எல்லா வைபவங்களை புரிஞ்சுட்டு அவரை ஏத்துக்கிறார் இல்லையா. நீங்க தான்ப்பா பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், நீங்க தான் தூய்மையானவர், நீங்க தான் பரமசத்தியம், நீங்க தான் நித்தியமானவர், நீங்க தான் வந்து திவ்யமானவர், ஆதிதேவர், நீங்க பெறப்பட்டவர், மிக பெரியவர். ஓகே. ஸோ இந்த உண்மையெல்லாம் வந்து ஏற்கனவே யார் சொல்லியிருக்காங்க? நாரதரும் அசீதர் தேவலர் வியாசர் போன்ற சிறந்த ரிஷிகள்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டுறாங்க. ஆனா இப்ப எனக்கு இதுதான் அது இப்பதான் புரிஞ்சுச்சு. அது நீங்க தான் எல்லாம் அதை சொல்றார். ஓகேவா. நம்ம இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பாக்குறோம்னா, கிருஷ்ணர் தன்னுடைய இறுதி காலம், அந்த துவாபரத்தை யுகத்தை முடிச்சு தன் லீலைகளை திரும்பி போக வேண்டிய சமயத்துல வர்றாரு யாரு? உத்தவர். உத்தவர் சொல்றாரு, நீங்க எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்ற கீதை தான் வந்து உத்தவ கீதை. ஓகேவா. ஸோ ஸோ கிருஷ்ணர் தான் எல்லாமேன்றதை வந்து அர்ஜுனன் இந்த அத்தியாயத்துல புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே. நம்ம எத்தனாவதுல புரிஞ்சுக்க போறோன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ உன்னத யோகியே கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம்? பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? அர்ஜுனன் மறுபடியும் கேள்வி கேட்கிறார். நீங்க தான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட, எப்படி உங்களை வந்து இடையறாத நினைக்கிறது? எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். இப்ப என்னாச்சு? அர்ஜுனன் வந்து அவர் சொல்ல சொல்ல அவருக்கு அந்த விஷயத்துல வந்து லயிக்கிறார். அவருடைய பேச பேச அமிர்தமா இருக்கு. அதனால இன்னும் வேணும், நீங்க இன்னும் உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய வைபவத்தை வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றத வந்து கேட்கிறார். ஓகேவா. ஸோ இதை வந்து நம்ம பார்க்க போறோம். எங்கனம் நான் வந்து உங்களை நினைவு கொள்வது, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி நான் உங்களை நினைக்கிறது, பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் பார்க்கறேன், அதுல எல்லாம் நான் உங்களை எப்படி பார்க்கறது, எனக்கு அது வந்து விலாவரியா சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. ओके माताजि 19 ओके श्रीभगवानुवाच हन्त ते कथयिष्यामि दिव्याहात्मविभूतयः प्रतान्यत कुरु श्रेष्ठ नास्यन्तो विस्तरस्य मे हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. நடுவுல மையமா இருக்கிறது வந்து நாராயணன் கிருஷ்ணன். அவர்கிட்ட இருந்து நாரா இவர் வர்றார், மகாவிஷ்ணு இல்லையா. அப்புறம் பாருங்க என்னென்ன இருக்கு? ஐராவத் இருக்கு, சிவன் இல்லையா, உச்சைஸ்வரி என்ற குதிரை, கல் கல்கி இருக்காங்க, நாரதர் இல்லையா, ஆஹ் பிரகலாதன், வியாசர் சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. இது வந்து நம்ம அவருடைய ஆஹ் அவர்கிட்ட இருந்த வைபவங்கள்ன்றது வந்து நம்ம பின் வரக்கூடிய ஸ்லோகங்களை பார்க்க போறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப அர்ஜுனன் கேள்வி கேட்டார், நான் எப்படி பார்க்கறது, என்னப்பா எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு. சரி, உனக்கு சொல்றேன். என்னுடைய தெய்வீகமான தோற்றங்களை உனக்கு இப்ப சொல்ல போறேன். நான் முக்கியமானவற்றை மட்டுமே, எல்லாத்தையும் சொல்லல, இம்பார்ட்டன்ட் திங்ஸ் தான் செலக்டிவா சொல்ல போறேன். நீ அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றார். ஓகேவா. சோ இந்த டேபிளர் காலத்துல பாருங்க, இறைவனாகிய நான் இந்த வடிவமாக இருக்கிறேன். என்ன வடிவம்? விஷ்ணு. அதுல எப்படி இருக்காரு? நம்ம இது முன்னாடி தான் பார்த்தோம். அவர் எல்லாத்துக்கும் மூல காரணம். ருத்ரர்களுக்கும் சரி, பசுக்களும் ஆதித்யர்களும் என்கிட்ட இருந்து தான் வந்தாரு பறந்தாருன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த விஷ்ணு கிட்ட தான் யார் வந்தாங்க? 12 ஆதித்யர்கள் வந்தாங்க, ஆதித்யாஸ். ஓகேங்களா. சூரியன் அவர் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒளி கதிராவும் நானா தான் இருக்கேன். ஸோ நம்ம நடந்து போகும்போது நம்ம மேல ஒளி, சூரிய ஒளி கிரணங்கள் பட்டுச்சுன்னா நம்ம அது மூலியமா கிருஷ்ணரை பார்க்கலாம். மரிச்சி, மருத்துக்கள், அந்த மருத்துக்களில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்களா அவர் தான் இருக்காரு. சந்திரன் நட்சத்திரங்களா இருக்காரு. சாமவேதம், வேதங்களில் வந்து அவர் சாமவேதமா இருக்காரு. தேவர்களில் வந்து அவர் வந்து இந்திரனா இருக்காரு. புலன்களில் வந்து கிருஷ்ணர் வந்து மனமா இருக்கார். வாழும் உயிரினங்களில் வந்து வாழ்க்கையின் சக்தியா இருக்கார். ஓகேவா. சோ 12 ருத்ரர்களில் சிவன், 12 ஆதித்யர்கள் என்ன சொன்னோம்? விஷ்ணு. ருத்ரர்கள்ல சங்கரன் இல்லையா. வானில் ஒளி வந்து பாத்தீங்கன்னா சூரியன். நட்சத்திரங்கள அவர் சந்திரனா இருக்கார். ஓகே. அப்புறம் யக்ஷ ராட்சசர்களில் குபேரனா இருக்கிறாரு. படைத்தலைவர், அதாவது சேனாதிபதினு எடுத்துட்டு முருகனா இருக்காரு. ஓகேவா.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நீர்நிலைகளில் நான் பெருங்கடலாக இருக்கிறேன். முனிவர்களில் வந்து அவர் பிருகு முனிவரா இருக்காரு. அதிர்வுகளில் ஓம் என்ற சப்தமா நான் தான் இருக்கிறேன். யாகங்களில் ஜப யக்னம், கலியுகத்துக்கு வந்து விதிக்கப்பட்ட யக்னம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த ஜபமாவும் நான் தான் இருக்கிறேன். அசையாதவற்றில் வந்து நான் எப்படி இருக்கிறேன்? இமயமலையா இருக்கிறேன். மரங்களில் வந்து ஆலமரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரதராக நான் இருக்கிறேன். தேவலோக பாடல்களில் சித்தரதனாக இருக்க, சித்தர்களில் வந்து நான் கபிலர், குதிரைகளில் உச்சைஸ்வர் என்ற குதிரை, தேவலோக யானைகளில் ஐராவதம், அப்புறம் மனிதர்களில் வந்து நான் மன்னனாகி இருக்கிறேன். ஆயுதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ர ஆயுதமாகவும், பசுக்கள்ல வந்து நான் காமதேனுவாக இருக்கிறேன். சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாக இருக்கிறேன். பாம்புகளில் வாசுகியும், தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கிறேன். நீர் தெய்வங்களில் ஆரிய வருணனாக இருக்கிறேன். புறப்பட்ட மூதாதையர்கள் முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அதுல வந்து நான் ஆரியமாவா இருக்கிறேன். சட்டத்தை வழங்குபவர்களில் நான் யமனாக இருக்கிறேன். தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாக இருக்கிறேன். கீழடக்குபவர்களில் நான் காலமாக இருக்கிறேன். ஓகேங்களா? சோ மிருகங்களில் சிங்கம் நான், பறவைகளில் கருடன் நான், சுத்திகரிப்பவர்களில் காற்றாக நான் இருக்கிறேன். ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமன், நமக்கு தெரியும் இல்லையா? ராமன்னா ஒரு சொல் ஒரு பானம் இல்லையா? சோ அது மாதிரி அவர் இருக்கார். மீன்களில் சுறாமீன், பாயும் நதிகளில் வந்து கங்கை, படைப்புகளில் தொடக்கம் முடிவு இடைப்பட்ட காலம் எல்லாம் நானே. அறிவியல் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறேன். தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மை, எழுத்துக்களில் ஆ என்ற சொல், கூட்டு சொற்களில் இரட்டை சொல்லாவும் நான் இருக்கிறேன். படைப்பாளிகளில் பிரம்மா நான். அப்புறம் பாத்தீங்கன்னா மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் அவர்தான். பெண்களில் இருக்கக்கூடிய புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம், பொறுமை, எல்லாமே அந்த எல்லா குணாதிசைகளும் கடவுள தான் இருக்காருன்னு சொல்றார். ஸ்தோத்திரங்கள் பிருகத் சாமா, சந்தஸ் கவிதைகளில் காயத்ரி மந்திரம், மாதங்களில் நான் மார்கழி மாதம், பருவ காலங்களில் வசந்த காலம், ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாகவும், ஒளிர்பவற்றில் நான் வந்து தேஜஸாக இருக்கிறேன். ஸோ இது எல்லாமே அவருடைய வைபவங்கள்ல சாம்பிள்லாம் கொடுத்துருக்காரு. எப்படி ஒரு மூவி பண்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரைலர் பார்ப்பாங்க இல்லையா? ட்ரைலர் பார்த்துட்டு தானே அந்த மூவியை பார்க்க தான் வேணாம் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இவர் வந்து அவருடைய சாம்பிளை வந்து நமக்கு காமிச்சிட்டார். ஸோ இதுலேருந்து யாராவது ஒரு 4-5 பேர் சொல்லுங்க பார்க்கலாம் அவருடைய வைபவத்தை. ஹரே கிருஷ்ணா. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களில் நான் சந்திரன், ஒளிகளில் சூரியன் சொன்னாரா? பாம்புகளில் அவர் என்னவா இருக்காரு? வாசுகி. தெரிஞ்ச விஷயம் தான் சொல்லலாம். சுறா மீன் இல்லையா? அசுரர்களில் பிரகலாதன், மிருகங்களில் சிங்கம், இதெல்லாம் பாக்குறீங்க இல்லையா? ஐஷ ஐராவத்தம். ஹரே கிருஷ்ணா. Shrivan Himamalai, Himayamalai. அசை கரெக்ட், சூப்பர். ஆ ஸோ இந்த வஜ்ராயுதமா இருக்கார். மேல இருந்து கீழே வந்துடலாம் ஒரு முறை. வஜ்ராயுதம், சிவன், உச்சைஸ்வரன் என்ற குதிரை, நிலா, சப்தங்களில் ஓம் ஓம், ராமர் வில் ஏந்தி இருக்குது, கபிலர், சுரபி பசு, அர்ஜுனன், நாரதர், பிரகஸ்பதி, பிரகலாதா, கருடன், சுராமீன், ஸ்கந்தன், அது வாசுகி, ஆ, வருணன், யமன், சிங்கம், குபேரன், சித்திரதன், பிரம்மா, எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இதெல்லாம் வெறும் சாம்பிள் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ம். மாதாஜி இந்த ஸ்லோகம் பாடுங்க. यच्चापि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन, न तत् अस्ति विना यस्यान् मया भूतं चराचरम्, नान्तोऽसि मम दिव्यानां विभूतीनां परन्तप, एष तु देशतः प्रोक्तो विभूते विस्तरो मया. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து சொல்றாரு அர்ஜுனா, மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவ அசையாதவற்றை நான் இன்றி இருக்க முடியாது ஒன்றும் இல்லை. ஸோ அவர் இல்லாம ஒண்ணுமே இல்லை இல்லையா? ஸோ அவர் தான் வந்து சுப்ரீம்
ஈஸ் த சுப்ரீம், நம்ம 5வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஈஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் வெல்விஷர் இல்லையா? நம்மளுடைய உண்மையான நலம் விரும்பி யாருன்னு அவர் தான். யோசிச்சு பாருங்க. அவரு சர்வதர்மான் பரித்தெக்ஜ மாமேக்கம் சரணம் ரஜ. நீ என்னெல்லாம் பண்ணிருக்கியோ என்கிட்ட வந்து சரணடைதா, உன்னோட பாவத்தையோ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். யார் சொல்லுவாங்க? யாராவது சொல்லுவாங்களா? யாராவது அந்த கேரண்டி கொடுப்பாங்களா? வா நீ என்கிட்ட சரணடை, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது பகவான் வரைக்கும் சொல்றாரு. யாரும் ஏன்னா சொன்னது இல்ல. நம்மளுடைய என்னங்க பிரபு? இது வரைக்கும் யாரும் சொன்னது இல்ல. பகவான் இல்லையா? தான் சொல்றாருப்பா. அவர் தான் சொல்றார். பட் அவர் சொல்றாரு, நம்ம அவர் மேல நம்ப மாட்டோம். அதுதான் ஒரு இன்னும் ஒரு வித்தியாசம் அதான் இல்லையா? பிரச்சனை. எவ்வளவு அளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கோம். பட் அந்த பாதையில இருக்கிறோம், முயற்சி பண்ணலாம். நம்ம முயற்சி பண்ண அவர் கண்டிப்பா அவர் வந்து நம்ம ஒரு ம். அடி எடுத்து வச்சு அவர் வந்து நமக்கோசம் 10 அடி எடுத்து வைப்பார் இல்லையா? சோ அவரை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை அவர் கருணையின் மூலமா நம்ம வந்து வாங்கிட்டு பக்தி பண்ணி முன்னேறலாம். சோ அவர் தான் வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தையா இருக்காரு. நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அந்த பக்தியில தான் பீஜை வந்து நம்ம பத்திரமா பார்த்து காத்துக்கணும் இல்ல, அது நம்ம கடமை இல்லையா? நம்ம கிட்டே இருக்கு. அதை வந்து நம்ம நாமஸ்மரணம் மூலியமா படிக்கிறது மூலியமா வந்து நம்ம அதை பத்திரமா வளர்த்துட்டு வரணும் இல்லையா? சோ எல்லாத்துக்கும் முழுமுதற் காரணம் அவர் தான். ஈஸ் ஓம்னி பொட்டன்ட். அவர் இல்லாம எதுவுமே இல்லைன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தான் எல்லாம் நினைச்சிட்டோம்னா நம்ம தான் மாயையில இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அதுக்கு அடுத்து என்ன சொல்றோம்? 40வது ஸ்லோகத்துல எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. அவரே சொன்னார் கொஞ்சம் தான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு இப்ப முடிக்கும் போது, இது எல்லையற்றது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே, ஜஸ்ட் சாம்பிள், ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அதனால நம்ம வந்து அவரை புரிஞ்சிக்க அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கான்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்புறமா தான் வந்து அதுல குதர்க்கமான எடக்கு முடக்கான கேள்விகளை கேட்கறதோ கேட்கலாம். நியாயமான கேள்விகளை கேட்கலாம் இல்லையா? ஸோ நம்ம வந்து பார்த்துருக்கோம் ஏற்கனவே. எப்படி கேட்குறோம்? தத்விதி பிரணிபாத்தேன, அடக்கத்துடனும் பணிவுடனும் நம்ம ஆன்மீக குருக்கு சேவை செஞ்சுட்டு கேள்விகளை கேட்கணும். ரிலேட்டடான கொஷின்ஸை கேட்கணும். தர்க்கத்துக்கோசம் நம்ம வந்து வரட்டு தத்துவத்துக்கோசம் நம்ம கேள்விகளை பேசக்கூடாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அவருடைய உன்னத நிலையை புரிஞ்சுக்கிட்டோம். அவர் வந்து மாதாஜி அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவை என்பதை அறிவாயாக. என்ன சொல்லிட்டார் பாருங்க? சிறு பொறியில் தேஜஸ், அவருடைய பிரம்ம ஜோதி தான் வந்து தேஜஸ். அவருடைய பாடியில இருந்து வரக்கூடிய பிரகாசம் தான் வந்து தேஜஸ்ன்னு சொல்லுவோம். அதுல இருந்து வந்த ஒரு சிறு பொறி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. நம்ம இந்த பிக்சர்ல பார்த்துட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணர் வந்து இந்த அரச மர இலையில வந்து படுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? மார்கண்டேய மகரிஷிக்கு வந்து ஒரு ஆசை, கிருஷ்ணரை வந்து அவருடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் தவம் பண்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, பிரளயம் நடக்குது. எல்லா லோகமும் அந்த தண்ணியில வந்து மிதக்குது. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸால இழுத்து செல்லப்படுறார். ஓகே. ஸோ அங்க போகும்போது அவருக்கு இந்த பிரளயம் நடக்கிறதெல்லாம் அவர் எல்லாம் நல்லா விஷுவலைஸ் பண்றார். எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். பிரளயம் நடக்கும்போது கடவுளுடைய வயிற்றுக்குள்ள போகுதுன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? வயிற்றுக்குள்ள போயிட்டு எல்லாமே அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கும். தோன்றாத நிலையில இருக்கும். சிருஷ்டி பண்ணும்போது எல்லாமே வந்து ஆக்டிவ் ஃபார்ம்ல வந்துடும். இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இது என்னடா நடக்குது, நம்ம நினைச்சதை நம்ம பார்த்துட்டு இருக்கோமேன்னு நினைக்கிறாரு. அப்பதான் அந்த கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன இலையில தன்னுடைய கட்டை விரல் காலை வந்து வாய்க்குள்ள வச்சுக்கிறார். அதுக்கு ஒரு என்ன அர்த்தம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாம் அவர் என்ன ஆகுறாரு, ஆஹ், நீந்தி தன்னுடைய குடிசைக்கு வந்துடுறார். இது நடக்குது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல அவருக்கு வந்து எல்லாத்தையும் விஷுவலைஸ் பண்ணிடுறார். கடவுளுடைய சிருஷ்டி எப்படி பண்றாரு, அழிவு எப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு. அவர் ஏன் வந்து கடவுள் தன்னுடைய காலை வந்து கட்டை விரல வாய்க்குள்ள வச்சுக்கிறாரு, காலை ஏன் சுவைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்குறோம் ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தாமரை திருவடியில சரணாகதி அடைகிறாங்க. அவருக்கு ஒரு டவுட்டாம், என்னடா எல்லா ரிஷிகளும் வந்து என்னுடைய தாமரை திருவடியில வந்து சரணாகதி அடைகிறாங்க, அதுல என்ன சுவை இருக்கு, அந்த சுவையை வந்து நான் உணரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய பாதத்தை எடுத்து வந்து அவர் சுவைக்கிறார். அது வந்து ஒரு பொருள். ஓகேங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. यत् मदति अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् एकांशेन स्थितो जगत् हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ச்சுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இவரே சொல்றாரு, ஏன் இன்னும் உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை? நமக்கெல்லாம் அப்படின்னா இன்னும் என்ன சொல்லு, நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கணும், எவ்வளோ அப்ளை பண்றோன்றதை வந்து ஒரு ஒரு சைட்ல வச்சுக்கணும். இல்லையா? நம்ம கேள்வி கேட்கறதுல வந்து நம்மள மாதிரி சூரர்களோ வில்லாதி வில்லர்களோ யாரும் இருக்கிறது இல்ல. செயல்படுத்துறதுல எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம்? இதுவரையும் தெரிஞ்சதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேனா இல்லையா? ஸோ அதான் வந்து கேட்குறார், இது விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமே இதுல இருந்தே தெரியுது இல்ல அவர் எவ்வளவு அளவுக்கு வல்லமையானவர்னு சொல்லிட்டு. இது நம்மளால யூகிக்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. நம்மளால ஒரு பிளானிட்டரி சிஸ்டம், மில்கி வே கேலக்ஸி எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுதா? இல்ல இல்லையா? ஸோ என்ன தேவைன்னு கேட்குறாரு. ஸோ அவர் வந்து அசம்மோர்தா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவரை புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? சிம்பிள் பக்தி. அதுக்கு எந்த செலவும் இல்லை, எங்கேயும் போயிட்டு எதையுமே வாங்க தேவையில்லை. ஒரே ஒரு மணிமாலை வாங்கிட்டு நம்ம வீட்லயே இருந்துட்டு நம்ம இருதயத்தை வந்து சுத்தமாக வச்சுட்டு அவர் மேலே பக்தி பண்ண அந்த சுத்தம் கூட ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன் அப்புறம் பக்தி பண்றேன் அவசியமே இல்லை. நம்ம பக்தி பண்ண பண்ண பை ப்ராடக்டை எப்படி பை ஒன் கெட் த்ரீ ஃப்ரீன்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம பக்தி பண்ண பண்ண நம்ம இருதயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா தூய்மை அடையும். அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார், சேதோ தர்ப்பண மார்ஜனம். அந்த தவ மகா தாவாக்னி நிர்வாபனம். அந்த ஜபம் பண்ண பண்ண இந்த சங்கீர்த்தனம் மகா மந்திரம் உச்சாரணம் பண்ண பண்ண நம்ம இருதயம் வந்து என்ன ஆகுது? தூய்மை அடையுது. ஓகேவா? ஸோ நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் என்னவா இருக்கணும்? கிருஷ்ணருடைய நம்மளுடைய நித்திய நாடான கிருஷ்ண லோகத்துக்கு போனா என்ன இருக்கும்? நித்தியமான ஆனந்தம் இருக்கும். இங்க திரும்பி வரமாட்டோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत ஜெய் गुरु श्रील प्रभुपाद की जय. ஜெய் श्रीमद् भगवत गीता की जय. ஜெய் हरे कृष्णा महामंत्र की जय. ஜெய் All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. Hari Hari ஜெய் Bol. ஹரி ஓகே. ஹரி ஸோ அனைவருக்கும் நன்றி. தயவுசெய்து யார்கிட்ட பகவத்கீதை இல்லையோ அவங்க வாங்கிக்கோங்க. ஜபமாலை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று பக்கத்தில் இருக்க இஸ்கான் கிட்டையாவது வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஆன்லைன்லேயே ஷாப்பிங் இருக்கு, அதுலேயாவது வாங்குங்க. சரிங்களா? அனைவருக்கும் மிக்க நன்றி. தயவுசெய்து டெய்லி வாங்க, அதுதான் ஒரு ஸ்பெஷல் ரெக்வெஸ்ட். வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல புரியுதுங்களா? ஃபாலோ பண்ணீங்களா? கிருத்திகா மாதாஜி, முத்துமணி. ஆமா மாதாஜி. ஓகே. ஓகே. என் பண்ணிக்கலாமா? ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த கிருஷ்ணர் பாதத்தை சுவைச்சாருன்னு சொன்னீங்கல்ல அவரோடது, ம். அப்ப அது மட்டும் கொஞ்சம் புரியல. அது மட்டும் மறுபடியும். ஏ மாதாஜி, இப்போ வந்து எல்லாரும் வந்து கிருஷ்ணருடைய பாதத்துல வந்து சரணடைறாங்க இல்லையா? ம், அவருக்கும் ஒரு டவுட் கிருஷ்ணருக்கு, இவங்கெல்லாம் எதனால என் பாதத்துல வந்து சரணடைறாங்க? அதுல ம், அப்படி என்ன சுவை இருக்கு, அவங்க என்ன சுவையை கண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ம், அவருக்கு ஒரு டவுட். அதனால அதை அவர் சுவைக்கிறார். ம், ம், ஓகேவா மாதாஜி? ம். எல்லாருன்னா நம்ம மக்கள் அவ்வளவுதானா? நம்ம இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போல மாதாஜி. ம். ரிஷிகள் மாமுனிவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓ, ரசிக எல்லாத்தையும் மாமுனிகள். அவங்க எல்லாம் வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு அவருடைய பாத திருவடி கிடைச்சா போதும் தானே பக்தி பண்றாங்க. ம், நம்ம எல்லாம் என்ன பக்தி ம். பண்றோம்? நம்ம இன்னும் எதுவும் பண்ணல. இன்னும் இல்ல இல்லையா? கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. சூப்பர் மாதாஜி. அவங்களுடைய தாட் ஆஃப் திங்கிங் வேற ம், மாதாஜி. எல்லாமே அவர்கிட்ட சரணாகதி ஆறாங்க. ஆக்சுவலி லிட்டரலி சொல்லணும்னா ஹரே கிருஷ்ணா சொல்லும்போது நம்ம கண்ணில் தார தாரையா தண்ணி வரணும். யாருக்காவது வருது அது மாதிரி நமக்கு? ஆனா கொஞ்சம் எமோஷனல் ஆகும் இப்பெல்லாம். இல்லை இல்லையா? கேட்டதுல இருந்து கிளாஸ் அட்டன் பண்ணல இருந்து மட்டும். இல்லையா? அப்ப என்ன பாத்தீங்கன்னா, ம், இப்போ ஒண்ணும் இல்லைங்க. நம்ம பசங்களை நம்ம ஹாஸ்டல்ல போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு வரும்போது எவ்வளவு அளவுக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம அழுறோமா இல்லையா? ம், ஆமா தானே? அது மாதிரிதான் கடவுளை பிரிஞ்சு நம்ம இங்க இருக்கிறோம். பட் இங்க வந்து கம்ஃபர்ட் ம், ஜோனா, இங்க வந்து எப்படி இன்னும் கம்ஃபர்ட்டா வச்சுக்கிறது நம்ம வாழ்க்கையை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அவர்கிட்ட போகணும், நம்ம அப்பா அங்க இருக்காங்க ம், என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கா? ம், இல்ல நம்ம எந்த ம். அளவுக்கு யோசிச்சு மாதாஜி. செயல்பட்டுட்டு இருக்கோம்?
இல்லைங்களா? நம்ம வந்து அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டு ம். நீங்க ஏன் வந்து இந்த இடத்துல வந்து இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? இது வந்து துக்காலயம். யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா நம்ம எத்தனை நிமிஷம் நிஜமா சந்தோஷமா இருக்கும், எத்தனை நிமிஷம் கவலையோட இருக்கும், எவ்வளவு அளவுக்கு கஷ்டப்படுறோம் ம். இந்த வாழ்க்கையில வந்து வாழ்றதுக்கு, எவ்வளவு அளவுக்கு கஷ்டப்படுறோம் கொஞ்சம் காசு சம்பாதிக்கிறதுக்கோசம், நம்மளுடைய மீன்ஸ் நார்மல் லைஃபுக்கு தேவையான விஷயங்களை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் இல்ல. இதுல மனசுக்குள்ள போராட்டங்கள், உறவுக்குள்ள ம். பிரச்சனைகள் இல்லையா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா. ம். இங்க வந்து கஷ்டங்கள் தான் இருக்கு, என்ன ம். பண்ணாலும் அதிருப்தி தான் இருக்கு. பட் வந்து நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டோம்னா, ம். தந்தை வந்து பகவான் கிருஷ்ணர், அவர்கிட்ட நம்ம போகணும், அதுக்கு பிரயத்தனம் பண்ணணும்ன்றத நம்ம முயற்சி பண்ண மாட்டேன்றோம் இல்ல. அது பண்ணணும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ம். வேற ஏதாவது? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ம். யாராவது வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இல்லையேன்னா நம்ம என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.